Hi friends, நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒயிட் சாஸ் பாஸ்தா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக 2.25 டம்ளர் மேக்ரோனி பாஸ்தா ஆட் பண்ணுறேன். இது வந்து 2 பேர்த்துக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்தால் அளவு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 8 நிமிஷம் குக்காக விட்டுருங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஹார்ட் ஆயிரும். 8 மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அமுத்தி பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லாட்டி பட்டர் உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய் உருகின அப்புறம் 2 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி கட்டி ஆயிடும். நல்லா வதக்கி விட்டுட்டு 2 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வேணும் அப்படின்னா பால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் செய்கிறது வந்து ரொம்ப க்ரீமியாக இருக்காது. பால் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. to 3 மினிட்ஸ் இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டே இருந்தீங்கன்னா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தா இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எங்கேயுமே கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க நான் குக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சுக்கிற பாஸ்தா எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்காகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாஸ்தா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி. ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா குக் ஆகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு.
ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching this video.